ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான உருளைக்கிழங்கு ஃப்ரை. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையை பேச்சுலர்ஸ் உருளைக்கிழங்கு ஃப்ரைன்னு கூட நம்ம சொல்லலாம். பேச்சுலர்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான டிஷ்ஷு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ். இதுக்கு நான் இன்றைக்கி 1/2 kg உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல் ஆஃப் ரெட் சில்லி பவுடர் வரமிளகாய் தூள் எடுத்திருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை தழை எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இரும்பு கடாயில் நான் 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் நம்ம கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை தழை நல்லா பொரிஞ்ச பின்னாடிக்கு நம்ம வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்த உடனே நம்ம ரெட் சில்லி பவுடர் வரமிளகாய் தூள் உருளைக்கிழங்குல சேர்க்கக்கூடாது. இது எண்ணெயில் நல்லா ஒரு கோட்டிங் வணங்கணும். உருளைக்கிழங்கை போட்டு நம்ம எண்ணெயில் கொஞ்ச நேரம் நல்லா வணக்கணும். ஒரு 10 நிமிஷம் உருளைக்கிழங்கு நான் சிம்மில் வச்சு வணக்குங்க. உருளைக்கிழங்கு ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம சால்ட்டும் வரமிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிம்மில் வச்சு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஹாஃப் குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம வரமிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சிம்லேயே வச்சு தான் வணக்குறோம். ஸோ நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. உருளைக்கிழங்கு சிம்மில் வச்சு வணங்கும் போது ஈஸியாக குக் ஆயிரும். பட் கொஞ்சம் டைம் ஆகும். பட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதன் மூலியமாக உருளைக்கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டீப் ஃப்ரை பண்ணவே தேவையில்லை. இதுலேயே ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ மூடி வச்சு அகைன் ஒரு 10 to 15 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம அந்த ஒரு ரோஸ்டட் ஃபீலிங் வர்றதுக்காக வேண்டி அடுப்பை ஹையில் வச்சு ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்படி கிளறதன் மூலியமாக சைடு உருளைக்கிழங்கினுடைய சைடெல்லாம் நல்லா ரோஸ்டடாக சூப்பராக இருக்கும். உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை கருவேப்பிலை தழையை கொஞ்சம் 1 கொத்து கருவேப்பிலை தழையை மேலே போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழையினுடைய ஃப்ளேவர் உருளைக்கிழங்குல சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை, சிம்பிள் ஈஸி பேச்சுலர்ஸ் உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம்.